ஆண்டாள் திருவடிகளே சரணம். நோற்று சுவர்கன் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திருவாதார் நாற்ற துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்ணொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்ற ஆனந்தலுடையாய் அரங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய் தேற்றமாய் வந்து திரவேலோ రెంబావాయ్. నోముచే సుఖము పొందదలచిన తరుణి తలుపు తెరువమ్మ తులసీమాలను ధరించిన శ్రీ పరమేశ్వరుని స్మరించను గాఢ నిద్రలోనున్న గోపికను గోదాదేవి పిలిచిరిగా శ్యామ సుందరుని చేరి భజింతము ప్రధానురాల రావమ్మ